ஹலோ, குட் மார்னிங் அண்ட் குட் ஈவினிங். வெல்கம் டு எஸ்கே சில்க்ஸ். இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து கஸ்டமரோட ரிவ்யூவோட பாக்ஸிங் தான். இப்போ நம்மளோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். நம்ம கரெக்டான டைமில் வந்து டெலிவரியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களே அந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நியூ கலெக்ஷன்ஸ். இப்போ ப்ரீவியஸ் வீடியோ தான். இப்போது எல்லா கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணணுன்னா வாட்ஸ்அப்பில் என்னோடய குரூப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் செலக்ட் பண்ணுற சாரீஸை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பிளெயினில் புட்டா வச்சது. ஸோ இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட டபுள் ஒர்க் தான். ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் ப்ரைஸ் தான். 4200 to 7000 வரைக்கும் தான் நம்மக்கிட்ட இருக்கிற பட்டு சாரீஸ் சாஃப்ட் சில்க் மட்டும்தான் அவைலபிள் இன் எஸ்கே சில்க். இது லேட்டஸ்ட் கலெக்ஷன் மட்டும்தான் போயிட்டுருக்கு. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் ஏதாச்சும் சாரீஸ் புக் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். ஆர்டர் நம்பருக்கு வந்து நான் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன். தேங்க்யூ.